ஒரு விவசாயி தனது வயலில் ஒரு புறாவுடன் சேர்ந்து நிலத்தை தோண்டும் வேலையில் இருந்தார். அங்கு ஒரு பைத்தியக்கார பாட்டி வந்து விவசாயியை கேலியாக சிரித்துவிட்டு அந்த இடத்தை விட்டு சென்று விட்டார். விவசாயி மண்ணுக்கடியில் ஒரு தங்கத்தால் மிளிரும் சட்டி கண்டுபிடிக்கிறான். அதை கண்டு அவன் ஆச்சரியத்தில் விழித்து போனான். தங்க சட்டியில் ஒரு சிறிய மாமரம் முளைத்திருந்தது. விவசாயி அந்த மாமரத்தை தனது தோட்டத்தில் நட்டு வளர்க்கிறான். சில நாள்களுக்குள் அந்த கொடி ஒரு பெரிய மரமாக வளர்ந்து மாங்காய் தந்தது. விவசாயி மகிழ்ச்சியில் ஆடிக்கொண்டு இருந்தான். ஆனால் அந்த பைத்தியக்கார பாட்டி மீண்டும் வந்தாள். இந்த முறை அவள் கடுமையாக கோபம் கொண்டாள். மரத்திற்கு தீ வைத்து விட்டாள். மரமெல்லாம் எரிந்து பொடியாகி போனது. விவசாயி அவ்விடம் வந்து பார்த்தபோது மரத்தின் நிலைமையை கண்டு அவன் உள்ளம் உடைந்து கண்ணீர் விட்டான்.